வெல்கம் பேக் டு பிங்க்ஸ் கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம இன்டர்நேஷ்னல் ட்ரெண்டிங் டல்கோனா காஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிராண்டாக சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சுகர், 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ஹேண்ட் பிளெண்டர் இல்லாட்டி நீங்கள் ஒரு ரெகுலர் விஸ்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். ஹேண்ட் பிளெண்டரை ஹை ஸ்பீடில் வச்சு பிளெண்ட் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ் கண்டினியூஸாக பிளெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஸ்டிஃப் பீக்ஸ் வர வரைக்கும். இப்போ கொஞ்சம் க்ரீமியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஆனால் நமக்கு ஸ்டிஃப் பீக்ஸ் வரல. ஸோ பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நமக்கு ஸ்டிஃப் பீக்ஸ் வந்தாச்சு. ஸோ பிளெண்டிங்கை ஸ்டாப் பண்ணிடலாம். ஒரு காஃபி மக் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 வரைக்கும் பால் சேர்த்துடலாம். மேலே ஒரு ஸ்பூன் வச்சு டல்கோனா காஃபி க்ரீமை சேர்த்துடலாம். உங்களுக்கு காஃபி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டல்கோனா காஃபி க்ரீம் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை சேர்த்துருங்க மேலே. ரொம்பவே ரெஃப்ரெஷிங் அண்ட் டேஸ்டியான ட்ரிங்க். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சூப்பரான ரெசிபியோட உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க்ஸ் கிச்சன் தமிழுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணும்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை பார்க்க வர வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.